வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் பொரியல். இதுக்கு ஒரு வாழைக்காய் நான் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் நம்ம தோல் சீவியாச்சுங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண வாழைக்காய் துண்டுகளை மண்சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சு அதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வரும்போது சேர்த்தா வாழைக்காய் ஒரு கொதியில் வெந்துடுங்க. இதன் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இதன் கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் நல்லா 3/4 பதத்துக்கு மேலேயே வெந்துருச்சுங்க. ரொம்ப வேக விட வேண்டாம். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வாழைக்காயை மட்டும் எடுத்துடலாம். தண்ணியிலே போட்டால் ரொம்ப அப்புறம் குழஞ்சிடும். நல்லா தண்ணி கொதிச்ச உடனே நம்ம போட்டோன்னா ஒரு 3 to 4 மினிட்ஸ்லேயே நல்லா வாழைக்காய் வெந்துடுங்க. இப்போ மண்சட்டி அடுப்பில் வச்சு காஞ்ச உடனே மரச்செக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சிறிதளவு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம
வேக வச்சு தண்ணி வடித்து வாழைக்காயை இதை கூட சேர்த்துடலாம். உப்பு சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சமாக சேர்த்தோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம இதன் கூட 1 ஸ்பூன் நான் இதில் மிளகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள்ளு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்க்கலை. இப்போ இதன் கூட நம்ம ஒரு 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செய்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.